காலையில் ரொம்ப அவசரம் 10 நிமிஷத்தில் ஏதாவது டிஃபன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துங்க. இதில் 4 பல் பூண்டு நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீட் வாக்கில் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துங்க. துருவுன முட்டைக்கோஸ் கேரட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துங்க. 1 ஸ்பூன் எண்ணெய், தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பார்த்துக்கு கரைச்சி எடுத்துங்க. மல்லி இலை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துங்க. என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. தோசைக்கல்ல சூடு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். மேலே எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக கெச்சப் ஊற்றி நல்லா தடவி ரோல் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சட்னி தான் வேணும்னா காரமாக ஏதாவது தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.